ஏய் மக்கா, நான் உன் கருப்பன் பேசுகிறேன். என் வார்த்தைய காது கொடுத்து கேளு. உன் மனசுக்குள்ள 1000 குழப்பம், வாழ்க்கையில 1000 போராட்டம். யாரு நம்மளை காப்பாத்துவா, யாரு நமக்கு வழிகாட்டுவான்னு திக்கி திணறி நிக்கிறியே. நான் சொல்றத நல்லா மனசுல ஏத்திக்கோ. குலதெய்வத்தை மறந்துராத மக்கா, மறந்துராத, என்னைக்கும் மறந்துராத. நீ எங்க ஓடினாலும், என்ன தேடினாலும், எந்த கோயிலுக்கு போனாலும், எத்தனை சாமியை கும்பிட்டாலும் உனக்குன்னு ஒரு வேர் இருக்கு பாத்தியா, அதுதான் உன் குலதெய்வம். அந்த வேற மறந்துட்டு நீ எவ்வளவு உயரமா மரம் வளர்க்க நினைச்சாலும் ஒரு சின்ன காத்துக்கு நீ தாக்கு பிடிக்க முடியுமா? விழுந்துருவ, சாய்ஞ்சிருவ. இன்னைக்கு நீ படுற பல கஷ்டத்துக்கு காரணமே உன் ஆணி வேற நீ மறந்து நிக்கிறது தான். எனக்கு நேரம் சரியில்லை, என் வாழ்க்கை இப்படி போகுதேன்னு என்கிட்ட வந்து நிக்கிறியே. உன் குலதெய்வத்துக்கிட்ட நீ கடைசியா எப்ப போய் நின்ன, எப்ப மனசார கும்பிட்ட? நான் இருக்கேன், உன் கூடவே இருக்கேன், உனக்கு காவலா நிக்கிறேன். இந்த கருப்பன் உன்னை ஒரு நாளும் கைவிட மாட்டான். ஆனா ஒன்னு தெரிஞ்சுக்கோ, நாங்க எல்லாம் உன் கோட்டைக்கு காவல் காக்கிறவங்க. உன் கோட்டைக்குள்ள, உன் வீட்டுக்குள்ள, உன் வம்சத்துக்குள்ள உனக்கு ஆசீர்வாதம் கொடுக்கறதுக்கு முதல் உரிமை யாருக்கு தெரியுமா? உன்னோட குலதெய்வத்துக்கு மட்டும்தான். அவங்கதான் உன் வம்சத்தோட ஆதி, உன் முன்னோரை காத்தவங்க. உன் தாத்தன் பாட்டன் காலத்துல இருந்து உனக்கு முன்னாடி இருந்த அத்தனை தலைமுறையையும் கண்ணுக்குள்ள வச்சு காத்தது அவங்கதான். நீ இன்னைக்கு சோறு திங்கிறியே, அதுக்கு காரணம் உன் குலதெய்வத்தோட ஆசீர்வாதம். நீ நிம்மதியா தூங்குறேன்னா அதுக்கு காரணம் உன் குலதெய்வம் உன் தலையணையில காவலா இருக்கிறது தான். ஆனா நீ என்ன பண்ற? உலகத்துல இருக்கிற அத்தனை சாமியையும் தேடி ஓடற, காசு பணத்தை தண்ணியா செலவு பண்ற. ஆனா உன்னை பெத்த ஆத்தாளையே மறந்துட்டு ஊர்ல இருக்கிற எல்லாரையும் அம்மா அம்மான்னு கூப்பிட்டா எப்படி? உன் குலதெய்வம் உன் அம்மா மாதிரி, உன் அப்பா மாதிரி. வருஷத்துக்கு ஒரு முறையாவது உன் வம்சமே ஒன்னு கூடி அந்த குலதெய்வம் இருக்கிற இடத்துக்கு போகணும். அங்க போய் மனசார ஒரு பொங்க வச்சு ஒரு படையல் போட்டு உன் குறைய சொல்லி அழு. அப்பா, அம்மா, என் வம்சத்தை காப்பாத்துங்க, என் பிள்ளைகளை காப்பாத்துங்க, எங்களுக்கு துணையா நில்லுங்கன்னு கண்ணீர் விட்டு கேளு. நீ கேட்கறது அவங்க காதுல விழாமலா போயிடும். நீ தடமாறி போகும்போது உன்னை தடுத்து நிறுத்துறது உன் குலதெய்வம். உனக்கு ஒரு ஆபத்து வரும்போது உனக்கு முன்னாடி வந்து நிக்கிறது உன் குலதெய்வம். நீ பண்ற தப்பையெல்லாம் பொறுத்துக்கிட்டு என் பிள்ளை, என் வம்சத்து ரத்தம்னு உன்னை மன்னிக்கிறதுக்கு தயாரா நிக்கிறது உன் குலதெய்வம். எப்போதும் காக்குறது, என்றைக்கும் காக்குறது உன் குலதெய்வம் மட்டும்தான், நாங்க மட்டும்தான். இந்த கருப்பன் சொல்றேன் கேட்டுக்கோ. நீ உன் குலதெய்வத்தை மறக்காம வருஷா வருஷம் அவங்களுக்கு செய்ய வேண்டிய கடமையை சரியா செஞ்சுட்டு வா. உன் வாழ்க்கையில வர்ற அத்தனை சிக்கலையும் நான் பாத்துக்கிறேன். உன் குலதெய்வத்தோட ஆசீர்வாதத்தை முதல்ல வாங்கு, அப்புறம் வந்து என்கிட்ட நில்லு. உனக்கு வேண்டியதை நான் தரேன். குலதெய்வத்தை மறந்தா நீ திசை தெரியாத படகு மாதிரி, எவ்வளவு தூரம் போனாலும் கரை சேர முடியாது. குலதெய்வத்தை கும்பிடு, அவங்கதான் உன் வெளிச்சம். குலதெய்வத்தை பிடிச்சுக்கோ, அவங்கதான் உன் பலம். உன் வம்சத்துக்கே அவங்கதான் காவல். அவங்கள மறந்தா உன்னை யாரு காக்க முடியும்? போ, நான் சொல்றதை செய். முதல்ல உன் குலதெய்வம் எதுன்னு தேடு. தெரியலைன்னா உன் பெரியவங்களை கேட்டு தெரிஞ்சுக்கோ. அவங்க கோயிலுக்கு போ, உன் வம்சத்தோட போய் நில்லு, மனசார கும்பிடு. நீ அவங்களை நினைச்சாலே போதும், அவங்க உன் கூடவே வருவாங்க, உன் வாழ்க்கையை செழிக்க வைப்பாங்க. உன் குலதெய்வம் உன்னை கைவிடாது. இந்த கருப்பனும் உன்னை கைவிட மாட்டான். குலதெய்வத்தை மறக்காத, குலதெய்வத்தை மறக்காத மக்கா. போய் வா, நல்லாரு, நான் துணையா நிக்கிறேன்.